சின்ன வயசுல இருந்த ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட டார்கெட். ராஜா ஆந்திராவில் ஒரு பெரிய கோயில் இருக்கு. அந்த கோயில் உள்ள சாமிக்கு 16th century சத்ரபதி சிவாஜி ஒரு கிரீடம் கிஃப்ட் பண்ணிருக்கு. அவ்வளோ வேல்யூவான ஒரு ஆன்டிக் பீஸ். அது இன்னைக்கு வேணும். அதான டீல். பொருள் எடுத்தாச்சு. ஆளுங்க கீழே கொடுத்து அனுப்புறேன். திருடுறதுக்கு தான் என்ன திருடனா? டெஸ்ட் கொடுத்த கிரௌண்ட் வந்து ஒரிஜினல் கிடையாது, ஃபேக். போலீஸ்டா? हुकुम टाइगर का हुकुम।